Hi friends, இது B.I.T SALEM. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் 20 இயர்ஸாக எலக்ட்ரானிக்ஸ் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ எலக்ட்ரானிக்ஸ் கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் சர்வீசிங், லேப்டாப் சர்வீசிங், கம்ப்யூட்டர் சர்வீசிங், எல்சிடி அண்ட் எல்இடி டிவி சர்வீசிங் அப்படின்ற மாதிரி கோர்சஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் சர்வீஸில் பேசிக் டு அட்வான்ஸ் அப்படின்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம யூடியூப் சேனல்லையும் செல்ஃபோன் சர்வீஸ் ட்ரைனிங் ரிலேட்டான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்த நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுற டூல்ஸ்க்கான அன்பாக்சிங் வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வரிசையில் RF4 C210 அப்படின்ற மாதிரி 2 அன்பாக்சிங் வீடியோ பார்த்தோம். அதோட கண்டினியூட்டியாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொராட் டிசி பவர் சப்ளை பற்றின அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கொராடில் KA3005D அப்படின்ற மாடல் டிசி பவர் சப்ளை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த பவர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்ட்ரோல் அண்ட் ப்ரோக்ராமபிள் பவர் சப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல இந்த பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்றதை நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்குறாங்க அண்ட் ஒரு பவர் கேபிள் இருக்குது. ஒரு பவர் கேபிள், ஒரு யூசர் மேனுவல், தென் ஒரு பவர் சப்ளை. இது வந்து டிரான்ஸ்ஃபார்மர் பவர் சப்ளை, ஆனால் நல்ல வெயிட்டாகவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொராடு டிசி பவர் சப்ளை. இதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 5 volts அண்ட் 30 amps கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் 2 டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு என்ன வோல்ட் வேணுங்கிறத நம்ம இதில் செட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆம்பியர் அவுட் வேணுங்கிறதையும் நம்ம இதில் செட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே. ஸோ எவ்வளோ வோல்டேஜ் வேணும், எவ்வளோ ஆம்பியர் வேணுங்கிறத இந்த கண்ட்ரோல் வழியாக நம்ம செட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மெமரி சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. M1, M2, M3, M4 அப்படின்ற மாதிரி ஒரு 4 மெமரி சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் அவுட்புட் வந்து 30 volts வருது, 5 ஆம்பியர் வரை அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மீட்டரை வந்து நம்ம மொபைல் சர்வீஸுக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ நீங்கள் லேப்டாப் சர்வீஸ் பண்ணுறீங்க, இல்லை அதர் எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த பவர் சப்ளை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சேனலோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, அதாவது ப்ரோக்ராமல் பவர் சப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு டைமும் நமக்கு வேணுங்கிற வோல்டேஜை நம்ம அதை யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால உங்களுக்கு சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு என்ன அவுட்புட் வேணும் அப்படின்றத நம்ம சேனல் 1, சேனல் 2, சேனல் 3, சேனல் 4 அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ நம்ம என்ன டிவைஸ் யூஸ் பண்ண போகிறோமோ அந்த டைமில் நம்ம சேனல் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு அவுட்புட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமும் இந்த கண்ட்ரோலை நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மொபைல் சர்வீஸே பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ டிஃபால்ட்டாக ஒரு மொபைல் ஆன் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் 4.0 volt வரையும் நம்ம செட் பண்ணிக்கிறோம். அண்ட் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆம்பியர் வரையும் கொடுத்துக்கிறோம். ஸோ இது சேனல் 1ல் செட் பண்ணிக்கிறோம்னு வச்சுங்க. இதே நாளைக்கு செகண்ட் லைன் ஷார்ட் வருது, ஒரு 1.8 volt லைன் ஷார்ட் வருது, ஒரு 2.8 volt லைன் ஷார்ட் வருது அப்படின்ற பட்சத்தில் அப்போ சேனல் 2, சேனல் 3ல் நீங்கள் இந்த 1.8 volt 5 amps அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா, நாளைக்கு ஷார்ட் கிளியர் பண்ணும்போது டக்குன்னு அந்த சேனலை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாக்னு ஒரு லாக் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன நான் சொல்கிறேன். அடுத்து OCP, OVP, அதாவது ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷன் அண்ட் ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் அப்படின்ற மாதிரி 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பவர் சப்ளைல நம்ம எவ்வளோ வோல்டேஜ் வேணும், எவ்வளோ கரண்ட் வேணும்னு செட் பண்ணிக்கிறோம். பட் எப்போ நமக்கு அது அவுட்புட் வரணும் அப்படின்றது தான் இந்த ஆன் ஆஃப் பட்டனு. ஸோ இது ஒரு சேஃப்டி பட்டன் தான். நம்ம சும்மா அவுட்புட் எடுத்துகிட்டு இருந்தோம், அவுட்புட் வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா 2 ப்ரோவும் ப்ளஸ் மைனஸ் டச் ஆகும்போது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஒரு சிலர் தெரியாமல் அப்படியே இப்போ 5 volt செட் பண்ணிக்கிறாங்க, அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு மொபைலை கனெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் ஷார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதில் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு டைமே அந்த ஆன் ஆஃப் கிளிக் பண்ணோம்னா மட்டும்தான் அவுட்புட் வரும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம இங்கே எவ்வளோ செட் பண்ணிக்கிறோன்றதை ப்ரீவியஸாக ஒரு டைம் நம்ம பார்த்துக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பவர் சப்ளை அப்படின்றதுனால நல்லா வெயிட்டாகவே இருக்குது. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு கூலிங் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பவர் கேபிள் நம்ம இதில் ப்ளகின் பண்ணிக்க போகிறோம். அது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. 3 ஆம்பியருக்கு ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இன்கேஸ் நமக்கு வர ஏசி வோல்டேஜ் இது அதிகமாக வந்தது அப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷனுக்காக இந்த இடத்துல ஒரு ஃபியூஸ் கொடுத்துருக்குறாங்க. சரி, மீதி இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மிஷின் ஆன் பண்ணி எப்படி நம்ம அந்த சேனல் செட் பண்ணுறது, எப்படி வோல்டேஜை ஏற்றுறது இறக்குறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, பவர் கேபிள் ஓரளவு நல்ல குவாலிட்டியாகவே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஓரளவு லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்குவோம். சரி, கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. சரி, சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க, நம்ம ஆன் பண்ணிக்கலாம்.
ஆன் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ், இந்த இடத்துல காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியர், அதாவது கரண்ட்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வோல்டேஜ் காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31 வோல்ட்ஸ் காட்டுது, 31 வோல்டேஜ் காட்டுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.1 ஆம்ஸ் காட்டுது. சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து 30 வோல்ட்ஸ் அண்ட் 5 ஆம்ஸ் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சரி, இப்போ இந்த வோல்டேஜை எப்படி நம்ம கண்ட்ரோல் குறைக்கிறது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு தான் அந்த கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. பட் அந்த கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்த உடனேலாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கு தனியாக உங்களுக்கு இங்கே சுவிட்சஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது தெரியாதனமாக நம்ம கைப்பட்டு இன்க்ரீஸ் ஆகி போச்சு அப்படின்னா அவுட்புட் அதிகமாக வந்துச்சுன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த கண்ட்ரோலை லாக் பண்ணுறதுக்கு இது ஒரு லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வோல்டேஜ் அண்ட் கரண்ட்டுங்கிற மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஒன் டைம் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அப்போ அது வோல்டேஜ் மோடில் செலக்ட் ஆகிருக்கு. நம்ம இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது கரண்ட் மோடில் செலக்ட் ஆகிருக்கு. சரிங்களா? அப்போ ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ், இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டு. ஸோ இந்த ஏரோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஜிட்டை நீங்கள் கரெக்ட் பண்ண போகிறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வோல்டேஜ் கிளிக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு 4 வோல்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது பிளிங்க் ஆகிட்டு இருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து 4 வோல்ட்ஸ் தான் வேணும். ஃபோர் ஹவர்ஸ் செட் பண்ணியாச்சு. மறுபடியும் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து ஆம்பியருக்கு போயிடுச்சு. ஸோ எவ்வளோ அவுட்புட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 5 ஆம்பியர் டிஃபால்ட்டாக காட்டுது. ஸோ நமக்கு 3 ஆம்பியர் போதும் அப்படின்னா 3 ஆம்பியர் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு இப்போ இது வந்து சேனல்ஸு. இந்த சேனல் நான் லாங் ப்ரெஸ் பண்ணேன், ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த சேனல் செட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நான் M2 ப்ரெஸ் பண்ணுறேன். அதே மாதிரி 30 வோல்ட் 5 ஆம்ஸ் காட்டுது. அகைன் M1 ப்ரெஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் டிஃபால்ட்டாக செட் பண்ண சேனல் வந்து இங்கே செட் ஆயிருக்கு. அதே மாதிரி M2 அப்படிங்கும்போது இப்போ நமக்கு ஒரு 1.8 வோல்ட் தேவைப்படுது. இப்போ இல்லை லேப்டாப் சர்வீஸ் பண்ணுறீங்க 19 வோல்ட் அவுட்புட் தேவைப்படுது அப்படின்னா சேம் திங் M2 கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல அந்த வோல்டேஜுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு 19 வோல்ட் செட் பண்ணிக்கலாம். சரி, இந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் செட் பண்ணிக்கலாம். இப்போ M1, M2, M3, M4, அதாவது மெமரி சேனல் 1, மெமரி சேனல் 2, மெமரி சேனல் 3, மெமரி சேனல் 4. அப்போ உங்களுக்கு என்னென்ன அவுட்புட்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் ஒன்ஸ் செட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து அந்த டிவைஸ் யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் அந்த பட்டன் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட்டால் போதும், ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் போதும். சரிங்களா? இவ்வளோ தான் இதில் கொடுத்துருக்குற ஆப்ஷன்ஸு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாக்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓசிபி, ஓவிபி, ஆன் ஆஃப் அப்படின்றதுல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த லாக் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் இப்போ சேனல் 1ல் இருக்குது 4 வோல்ட்ஸ் 3 ஆம்ஸ் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அந்த லாக் அப்படின்ற பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாக இது எல்லாமே லாக் ஆயிரும். சரிங்களா? அடுத்து நீங்கள் சேனல்ஸும் உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ இந்த இதை வந்து நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த பட்டன் நமக்கு தேவைப்பட போகிறது இல்லை. பட் இருந்தாலும் அதை கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த பர்பஸ்க்காக தான் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் நீங்கள் இதை வந்து நமக்கு ஆன் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் இதை பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளிக்குன்னு ஒரு சவுண்டு வரும். ஸோ இப்போ வந்து அது டிசி பவர் சப்ளை அன்லாக் ஆகி போச்சு. ஸோ இப்போ நம்ம சேனல் 1ல் செட் பண்ணியிருக்கிறது 4 வோல்ட்டு 3 ஆம்பியர் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறோம். பட் நமக்கு இந்த இடத்துல அவுட்புட்டாக நமக்கு வரணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஆன் ஆஃப்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்கா இல்லைங்களா? இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் இப்போ தான் உங்களுக்கு இதில் அவுட்புட் வோல்டேஜஸ் வரும். இப்போ பாருங்கள் 4 வோல்ட்ஸ் காட்டுது, ஆம்பியர் எதுவும் காட்டல, 0ன்னு காட்டுது. அப்போனா என்ன அர்த்தம்னா நம்ம இடத்துல லோடு கனெக்ட் பண்ணும்போது இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மொபைல் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மொபைல் ஆன் ஆகும்போது எவ்வளோ கரண்ட் எடுத்துகிட்டு பூட் ஆகுது அப்படின்றது தான் இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆக போகுது. பட் இப்போ எனக்கு டிசி பவர் சப்ளை தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆஃப் பட்டன் கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் அவுட்புட் வோல்டேஜஸ் எதுவுமே வராது. சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் என்னன்னு சொல்லியாச்சு, லாக் என்னன்னு சொல்லியாச்சு. இந்த ஓசிபி ஓவிபிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷன் அண்டு ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன். பட் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு நேராக உங்களுக்கு எல்இடி எரியுது. ஸோ ஓவிபி வந்து இப்போ ஆனில் இருக்குது. இப்போ இன்கேஸ் இப்போ வோல்டேஜ் நான் அவுட்புட் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது இப்போ இந்த ஓசிபி ஓவிபி ரெண்டுமே ஆனில் இருக்குது. இப்போ ஓவிபி ஓசிபி ரெண்டுலேயுமே ஆனில் இருக்குன்ற பட்சத்தில் ஒரு ஷார்ட்டான போர்டை நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க, அது மேக்ஸிமம் ஆம்பியர் என்ன பண்ணுது, கன்சியூம் பண்ணுது. அப்படிங்கும்போது மீட்டர் நேரம் உங்களுக்கு ட்ரிப் ஆயிரும். சரிங்களா? அப்போ ஒரு ப்ரொடக்ஷனுக்காக உங்களுக்கு ஓசிபி ஓவிபி கொடுத்துருக்குறாங்க. வேணும்னா இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இதை ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம், தேவையில்லை. ஏன்னா இப்போ இதை ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நான் ஷார்ட் செக் பண்ணும்போது அது ஹை கரண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு மீட்டர் ட்ரிப் ஆயிரும். ஸோ அப்படிங்கும்போது இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஷார்ட் சர்க்யூட் செக் பண்ணும்போது மட்டும் இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த ஓவராலாக அந்த மீட்டரில் கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸு.
ஸோ இப்போ இந்த பவர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீஸிங் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ ஒரு மொபைல் சர்வீஸ் பண்ணுற டெக்னீஷியனாக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ இந்த மீட்டரை யூஸ் பண்ணி நமக்கு 4 வோல்ட் 5 ஆம்ஸ் அவுட்புட் எடுத்துக்கிறோம். பட் ஒரு மொபைலை கனெக்ட் பண்ணும்போது இதில் அவுட்புட் எப்படிங்க ஒயர் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூட் கேபிள். இப்போ ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பழைய கீபேட் ஃபோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமூவல் பேட்டரி இருந்தது. இப்போ வர ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே நான் ரிமூவல் பேட்டரி தான் இருக்குது. இப்போ ரிமூவல் பேட்டரி அப்படிங்கும்போது இப்போ பழைய டிசி பவர் சப்ளைல கேபிள்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிளிப்பு மாதிரி 2 ஒயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மெக்கானிக் பிராண்டோட பூட் கேபிள், ஐபோட் அண்ட் மேக்ஸ் அப்படின்ற ஒரு சீரிஸ் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அண்ட் ஐஃபோன் சப்போர்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஆண்ட்ராய்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியரஸ்ட் ஒரு 4000 மாடல் சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 13 ப்ரோ வரையுமே நீங்கள் அவுட்புட் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பட் மோஸ்ட்லி நம்ம ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது ஸோ இது வந்து மல்ட்டியாக இருக்குது, ஆண்ட்ராய்டு ப்ளஸ் ஐஃபோன் அப்படின்ற மாதிரி ரெண்டுக்குமே சப்போர்ட்டட் பூட் கேபிளாக இருக்குது. ஸோ இப்போ மோஸ்ட்லி நம்ம ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பின்னாடி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட அவுட்புட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்கன்னா 3.7 வோல்ட்லேருந்து 4.6 வோல்ட் பட் 3 ஆம்ஸ் வரையும் நீங்கள் அவுட்புட்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது டிசி பவர் சப்ளைல நீங்கள் செட் பண்ணுற வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட்லேருந்து 4.6 வோல்ட் தான் செட் பண்ணணும். இன்கேஸ் அதுக்கு மேலே நீங்கள் 10 வோல்ட் 15 வோல்ட்லாம் செட் பண்ணி கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த பூட் கேபிளில் ப்ரொடக்ஷனுக்காக ஒரு சர்க்யூட் போட்டு வச்சிருப்பாங்க, அது உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிரும். சரிங்களா? அப்போ பூட் கேபிள் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூட் கேபிளை நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல 3.7 to 4.6 வோல்ட் வரையும் வச்சிருக்கோமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரி, உள்ள என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். மெக்கானிக் பூட் கேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 2 இன்புட் லைனில் எல்லோ அண்ட் பிளாக் கலரில் 2 ஒயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் பிளாக்ன்றது எப்பயுமே மைனஸை குறிக்குது, ரெட்டுங்கிறது உங்களுக்கு ப்ளஸ்ஸை குறிக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த கொரா டிசி பவர் சப்ளையில் அந்த பிளாக் கலர் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா, அதான் அந்த இடத்துல மைனஸ் இடத்துல நம்ம பிளாக் போட்டுக்கிறோம். ஸோ அந்த ரெட்டுங்கிற இடத்துல நம்ம ப்ளஸ் எல்லோ கலர் ஒயர் கனெக்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம 4 வோல்ட் 3 ஆம்ப் செட் பண்ணிக்கிறோம். ஆனால் மீட்ரு வந்து ஆஃபில் தான் இருக்குது. ஏன்னா பூட் கேபிளில் பார்த்தீங்கன்னா எல்இடி எரியல. ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க. பட் சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அவுட்புட் வரும். ஸோ லைட் எரியுது. சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அவுட்புட் வராது. ஸோ இந்த கொரா டிசி பவர் சப்ளைல இந்த ஆப்ஷன் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. மற்ற டிசி பவர் சப்ளைல இது இருக்கா என்னன்னு தெரியல. பட் சுகான் ஒன்று வச்சிருக்கிறோம், பட் அதில் இல்லை. இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேணுங்கும் போது நீங்கள் இதை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த பூட் கேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அண்ட் ஐஃபோன் 2 சப்போர்ட்டுமே இருக்குது. ஸோ ஆண்ட்ராய்டு சப்போர்ட் அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் வயரிங் எல்லோ கலர் கேப் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் கேபிளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுற விதமாக உங்களுக்கு ப்ளூ கலர் கேபிள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது மூலிமா ஐஃபோன் ஆண்ட்ராய்டு அப்படின்ற மாதிரி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இவ்வளோ தான் கொரா டிசி பவர் கம்ப்ளீட் அன்பாக்சிங் ரிவ்யூ கொடுத்தாச்சு. உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொராடுக்கும் சுகானுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஷியேட் வேணால் உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரெகுலராக நம்ம சேனலில் டூல்ஸ்க்கான அப்டேட் வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். மொபைல் சர்வீஸ் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்டை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பேசிக்ஸே எனக்கு தெரியாது அப்படின்னாலும் சரி, இல்லை எனக்கு பேசிக்ஸ்லாம் தெரியும் நான் அடுத்த லெவல் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, பேசிக் டு அட்வான்ஸ் அப்படின்ற மாதிரி நாங்கள் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்டை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.